ரஞ்சித் குமார் என்னோடய ஃப்ரெண்டு. இவன் வந்து எனக்கு சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்து உங்களை எல்லாம் பார்க்க வச்சு எல்லாத்துக்கும் நல்ல காரணம். இந்த சேனல் ஓப்பன் பண்ணி 24 மணி நேரம் பிஸியாக இருக்கிறதுல போய் நீ ஒன்று பார்த்து கற்றுக்கலாம். அதுவும் இல்லாமல் எப்போவுமே ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. எப்போ எது பண்ணுவான்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒவ்வொரு வேலையும் பண்ணுறதுல ரொம்ப மாதிரி பிஸியாகவே இருக்க முடியாது. ஓய்வே இல்லாமல் உழைக்கிறான். எதுக்காக உழைக்கிறான், எது பண்ணுறான்னு தெரியல. கூடவே இருக்கிற எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஓகே, இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்டை பற்றி பேசிக்கலாம். ரஞ்சித் குமார் ஒவ்வொன்றா ஒவ்வொரு விஷயமா பண்ணுறான். பண்ணி ஒவ்வொன்றும் உருவாக்குறான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல் உருவாக்கி விட்டு இத்தனை இது பண்ணுறது இது பண்ண வச்சது வந்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கான். கூட இருக்கவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவோம். அப்புறம் 24 மணி நேரம் பிஸியாகவே இருப்பான். நிறைய ஃப்ரெண்டு இருக்காங்க. ஆனால் ரஞ்சித் குமார் ஒரு ஃப்ரெண்டு. ரொம்ப பொறுப்பான பையன். பொறுப்பாக ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருப்பான். என்னையும் பொறுப்புன்னு சொல்லி சும்மா இருந்த என்னையும் உசுப்பேற்றி விட்டு இவ்வளோ தூரம் பேச வச்சுட்டான். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரைட்னஸாக இருக்கும். இந்த பிரைட்னஸ் காரணம் இவன் உருவாக்குன இந்த லைட்டு தான். இந்த லைட்டு பார்த்திங்கன்னா ஒரு 4 டியூப் லைட்டு. அதுக்கப்புறம் சுற்றியும் இந்த கவர் வச்சு ஒரு மாதிரி எல்இடியில் வச்சுருக்கான். ஆனால் என்ன கண்டுபிடிச்சிருக்கான், ஏதோ புதுசாக கண்டுபிடிச்சிருக்கான் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதோட சிம்பிளான வேலை பார்த்திங்கன்னா 500 ரூபாயில் இவ்வளோ பெரிய ஒரு லைட் செட்டிங் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி எனக்கு அப்போ தான் புரிஞ்சது. சூப்பராக பண்ணியிருக்கான்.